ராதே கிருஷ்ணா, வணக்கம். நான் உங்கள் சுகியமாக பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் 7வது ஸ்கந்தம் பார்க்க போகிறோம். 7வது ஸ்கந்தத்தில் ஃபஸ்ட்டு சிருஷ்டி தொழிலில் நாரதரின் குறுக்கீடு பார்க்க போகிறோம். நேற்று என்ன பார்த்தா ஞாபகம் இருக்கா? வியாசர் ஜனமேஜயனுக்கு மாயையோட விளையாட்டெல்லாம் சொன்னார். அதுக்கப்புறமேட்டு அந்த கதையை யார் சொன்னாங்க? சூத முனிவர் சவுனகாதி முனிவர்களுக்கு சொல்லியிருக்காரு. எங்கே சொன்னார்? நைமிசாரண்யம் அப்படிங்கிற இடத்துல. சரி, இன்றைக்கி சிருஷ்டி தொழிலில் நாரதரோட குறுக்கீடு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? சூத முனிவர் தவயோகிகளான நைமிசாரண்ய முனிவர்களை பார்த்து சொல்கிறாரு, மகரிஷிகளே, தேவி பாகவதத்தின் முதல் அங்கத்தை நான் சொல்ல கேட்டீர்கள். இனி அதன் மற்ற பாகங்களையும் சொல்கிறேன், கேளுங்கள். பரிசுத்த அரசனின் மகனும் தர்மசீலனும் அறிஞனும் ராஜரிஷியுமான ஜனமேஜயன் வியாச முனிவரிடம் தேவியின் மாயாவிலாச பெருமைகளை கேட்டு மகிழ்ச்சியுற்று அவரை பணிந்து கூறலானார். பூஜ்யரே, மிகவும் அற்புதமான பூர்வ பாகத்தை கேட்ட நான் அநேக தத்துவங்களின் பொருள்களை உணர்ந்து கொண்டேன். இனிமேல் சூரிய சந்திர வம்ச அரசர்களின் வரலாறுகளை கேட்க விரும்புகிறேன். அந்த 2 வம்சங்களிலும் தோன்றிய அரசர்கள் பராசக்தியின் பக்தர்கள் அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் தேவி பக்தர்களின் வரலாறுகளை கேட்டால் சகல பாவங்களும் நீங்கி நல்வாழ்வு உண்டாகும் அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் அதை எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ரொம்ப விருப்பமாக கேட்டாங்களாம். உடனே வியாச மகரிஷியும் ரொம்ப சந்தோஷப்பட்டு, அரசனே, நீ விரும்பிய சூரிய சந்திர வம்சத்து மன்னர்களின் வரலாறுகளையும் மற்றையோரின் கதைகளையும் சொல்கிறேன், கேளு. ஆதியில் பிரம்மதேவன் தேவியை ஆராதித்து தவம் செஞ்சு அந்த அருளால் படைப்பு தொழிலை செய்ய தொடங்கினார். மானசீகமாக மானுடரை படைத்தார். அவங்க நாளுக்கு நாள் அபிவிருத்தி அடையவே இல்லையா. அதனால் தன்னுடைய மனசில் இருந்து மரீசி, அங்கிரீசர், அத்திரி, வசிஷ்டர், புலகர், கிரதர், புலஸ்தியர் அப்படின்னு 7 பேத்தையும் சவுனகாதியர் 4 வரையும் படைச்சாராம். அவங்கள படைச்சது பிறகு மேன்மேலும் சிருஷ்டி செய்ய வேண்டும் அப்படிங்கிற உத்வேகத்தால் உருத்திரமூர்த்தியையும் உத்சங்கத்திலிருந்து நாரதரையும் பெருவிரலிருந்து தக்ஷ பிரஜாபதியையும் இடது கை பெருவிரலிலிருந்து மிகவும் அழகு வாய்ந்த தக்ஷ பத்தினிகளாகிய வீரினி, அசிக்னி அப்படிங்கிறவங்களையும் தோற்றுவித்தார். இந்த தக்ஷனின் மனைவியிடம் இருந்து தான் நாரதர் தோன்றினார் அப்படின்னு வியாசர் சொன்னதுமே ஜனமேஜயனுக்கு நிறையா சந்தேகம் வரும்ல. ஒரு கதையை கேட்கும் போதே அவர் எவ்வளோ கேள்வி கேட்குறாரு பாருங்க. ஜனமேஜயன் உடனே குறுக்கிட்டு அவரை பார்த்து, அந்தன முனிவரே, இப்போது நீங்கள் சொல்லி வந்ததில் பிரம்மாவின் மானச புத்திரரான நாரத மகரிஷி தக்ஷ பிரஜாபதிக்கு எப்படி புத்திரரானார்? அப்படி அவர் பிறந்திருக்கும்படி அவருக்கு சாபம் கொடுத்தது யாரு? அதுக்கு காரணம் என்ன? அவரது முந்தைய பிறவி என்ன ஆயிற்று? இதெல்லாம் எனக்கு சொல்லுங்கன்னாங்க. உடனே வியாசர் சொல்றாரு, மன்னனே கேள். பிரம்மதேவன் தக்ஷ பிரஜாபதியை படைத்தவுடன் அவனை பார்த்து, தக்ஷா, இனிமேல் நீ எண்ணற்ற பிரஜைகளை உண்டாக்கும் முயற்சியில் ஆர்வம் கொள்ள வேண்டும் அப்படின்னு பிரம்மா சொன்னார். அதற்கிணங்க தக்ஷ பிரஜாபதியும் என்ன பண்ணார்? 5000 பிள்ளைகளை பெற்றார். பெற்ற பிறகு அவங்க கிட்ட எல்லாம் என்ன சொன்னார்? நீங்களாம் ஒவ்வொருத்தரும் பிரஜைகளை போய் உருவாக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே அவங்களும் சிரத்தையோட பிரஜைகளை உருவாக்குற முயற்சியில் ஈடுபட்டிருந்தாங்க. அப்பன்னு பார்த்து நாரதர் கால தத்துவத்தால் அவங்க கிட்ட அனுப்பப்பட்டு அவர் தக்ஷ பிரஜாபதியின் பசங்களையெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டே, குமாரர்களே, நீங்கள் அனைவரும் சிருஷ்டிக்கும் தொழிலில் முனைப்பாக இருக்கிறீர்களே, அது எனக்கு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் சிருஷ்டியை துவங்குறதுக்கு முன்னாலேயே இந்த பூமி எவ்வளோ விசாலமுடையது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமேட்டல்லவா பூமியின் பரப்பளவுக்கு ஏற்றபடி மக்களை உற்பத்தி செய்யணும். அதை அறியாமல் நீங்கள் பாட்டுக்கு பிள்ளைகளை பெற்று குவித்தால் அவங்களாம் பூமியில் எங்கே தங்குறதுக்கு இடம் இருக்குது? அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்வாங்க? நீங்களே யோசிச்சு பாருங்கள். உலகத்தார் உங்களை பார்த்து பரிகசிக்க மாட்டாருங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுமே அவங்களே என்ன பண்ணிட்டாங்க? பூமியோட சுற்றுலா கண்டுபிடிக்கிறதுக்காக போயிட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதுமே தக்ஷன் என்ன பண்ணிட்டாரு? ரொம்ப கோவப்பட்டு, இந்த நாரதனால தானே நம்ம பிள்ளைங்களாம் போயிட்டாங்க, அவங்களால செய்யப்பட வேண்டிய பிரஜா உற்பத்தி நின்று போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளம் மறுபடியும் எண்ணற்ற பிள்ளைகளை பெற்று அவங்களையும் சிருஷ்டி தொழிலை செய்கிற மாதிரி சொன்னாங்களாம். உடனே அவங்களும் படைப்பு தொழிலை செய்ய முனைந்த போது அப்போ நாரதர் அங்கே முன் போலவே, நீங்கள் போய் பூமியை அளந்துட்டு வந்துட்டு அப்புறமேட்டு பிரஜைகளை உருவாக்குங்க அப்படின்னாங்களாம். இதனால் தக்ஷன் புத்திர சோகத்தோட ரொம்ப கோபமாக நாரதரை பார்த்து, நீ என்னுடைய பிள்ளைகளை எல்லாம் அழிச்சிட்ட, அதனால் நீயும் ஒளிந்து போவதோட கர்ப்பவாச துக்கத்தையும் அனுபவித்து எனக்கே மகனாக பிறக்க கடவாய் அப்படின்னு சாபம் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமேட்டு தக்ஷன் புத்திர சோகத்திலிருந்து ஒரு வாரம் நீங்கி மறுபடியும் 60 கன்னியரை பெற்று அவங்களில் 13 பேரை காசிப முனிவருக்கும், 10 கன்னிகைகளை யமதர்மனுக்கும், 27 பெண்களை சந்திரனுக்கும், 2 பெண்களை பிருகு முனிவருக்கும், 4 பெண்களை அரிஷ்ட முனிவருக்கும், மற்ற 4 வரை அங்கீரசருக்கும் பத்தினிகளாக கொடுத்தார். அவர்களுக்கு பிறந்தவர்கள் தானவர்களும் தேவர்களும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோ. இந்த 2 வகையினரும் ஒருவருக்கொருவர் பகைவர்களாகி அதிக மோகிகளாகவும் மாயாவிகளாகவும் பெரும் சூரர்களாகவும் விளங்குகின்றனர்
அப்படின்னு சொல்லி வியாசர் சொல்லியிருக்காரு. நாளைக்கு வந்து சூரிய வம்ச திலகர்களை பற்றி பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.